வீடியோவில் இந்த வீடியோவில் நம்ம மல்டிப்ளிகேஷன் டேபிள் வீல் பார்க்க போகிறோம். ஒரு பெரிய சார்ட் எடுத்துக்கிங்க. நான் ஒரு பெரிய பிளேட் எடுத்து பென்சிலில் சர்க்கிள் போட்டுக்கிறேன். போட்டுட்டு கட் பண்ணிக்கிங்க. இப்போ கட் பண்ணியாச்சு. இப்போ நான் சின்ன பிளேட் எடுத்தேன், அதையும் சர்க்கிள் போட்டுட்டு கட் பண்ணிக்கிங்க. இப்போ கட் பண்ணிக்கலாம். பெரிய சர்க்கிளை நான் 4ஆக டிவைட் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு குவார்ட்டர் ஷேப்பையும் நான் 2ஆக டிவைட் பண்ணியிருப்பேன். குவார்ட்டரையும் நான் காமிச்சிருப்பேன் தனியாக. ஏற்கனவே போட்டிருந்தா அந்த சின்ன சர்க்கிளில் 2 லைன் போட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கிங்க. நான் எதுக்கு சர்க்கிள் போடேன்னா நம்பர்ஸை ரைட் பண்ணுறதுக்கு நீட்டாக அப்படியே லைனாக இருக்கும் சர்க்கிளில். பெரிய சர்க்கிளுக்கு மேலே சின்ன சர்க்கிள் வச்சாச்சு. அங்கே ஒரு ஸ்கொயர் 2 ஸ்கொயர் போட்டுக்கிங்க. போட்டு கட் பண்ணி எடுத்துக்கிங்க. உங்களுக்கு பிடிச்ச டேபிளில் மேலே ரைட் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட்டு இன்ட்டு போட்டுக்கிங்க. சென்டரில் 1 2 3 12 வரையும் ரைட் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் நீங்கள் 2 டேபிள்னால் 2 2ஆக ஸ்கிப் பண்ணி ரைட் பண்ணிக்கிங்க. 5 டேபிள்னால் 5 5ஆக ஸ்கிப் பண்ணி ரைட் பண்ணிக்கிங்க. இப்போ நம்பர்ஸ் ரைட் பண்ணியாச்சு. இங்கே பார்த்தீங்களா, எனக்கு பிடிச்ச டிசைனில் நான் ரைட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச டிசைனில் நீங்கள் ரைட் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். பாய்.